ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பனிகாலத்தில் எங்கே பார்த்தாலும் ஜலதோஷம், தலைவலி, இருமல்னு சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலும் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. எதுக்கெடுத்தாலும் மாத்திரைகளை வாங்கி போடாமல் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களவே வச்சு சுலபமாக சரி பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த 3 பொருட்களையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க வாசம் வர. அதுக்கப்புறம் இதிலையே 1 டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்து லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போதே 4-5 துளசி இலைகள், 4 ஓமவல்லி இலை. ஓமவல்லி இலை கிடைக்கலைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வந்து கலர் சேஞ்ச் ஆன உடனே இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதாவது 1 டம்ளர் அரை டம்ளராக வற்றின உடனே எடுத்துட்டு பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து 3 வேளை இதை அரை டம்ளர் வெதுப்பாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட இருமல், சளி இல்லை சளினால் வரக்கூடிய காய்ச்சல் கூட சரியாயிடும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.